Hi friends, நான் சுரேஷ் பேசுறேன். சென்னை கார்ஸ் அப்படின்ற சொல்ல இருந்து கிரேட்டாவோட ஒரு ஹை எண்ட் ஆடியோ பத்தி தான். இந்த கிரேட்டா வந்து ஒரு இ வேரியன்ட் கார் கூட. இதுல யூஸ் பண்ற பிக்கஸ் பாத்தீங்கன்னா ஆடிசன் அப்படின்ற ஒரு இட்டாலி மேக் பிராண்ட்ல இருந்து நாங்க தீசஸ் அப்படின்ற ஒரு ரேஞ்ச் தான். தீசஸ் வயலின் ஃபார் தி ட்வீட்டர், தீசஸ் ஓச்சே ஃபார் தி மிட் ரேஞ்ச் அண்ட் தீசஸ் சாக்ஸ் ஃபார் தி மிட் ஆஃப். இது மூணுமே நாங்க வந்து பிரிண்ட் ஸ்டேஜிங் கொடுத்திருக்கோம். ஸ்டேக் அப்படின்ற இட்டாலியன் பிராண்ட்ல இருந்து SST50 அப்படின்ற ஒரு சூப்பர் ட்வீட்டர் இந்த கார் கனெக்ட் பண்ணி கொடுத்திருக்கோம். பேக்ல பாத்தீங்கன்னா ஆடிசனோட ஓஷே சீரிஸோட AV6.5 அப்படின்ற ஒரு கோஆக்சியல் கனெக்ட் பண்ணி கொடுத்திருக்கோம். ப்ராசஸர் பாத்தீங்கன்னா ஆடிசனோட 4SA அப்படின்ற ஒரு சீரிஸோட 8.14 ஹைரஸ் ப்ராசஸர் இந்த கார் யூஸ் பண்ணி கொடுத்திருக்கோம். அண்ட் இந்த ப்ராசஸர்ல இருந்து வர பவரை இம்ப்ரூவைஸ் பண்ணி கொடுக்கிறதுக்கு யூஸ் பண்ற ஆம்பியர் பாத்தீங்கன்னா SR4.500 பவர்ஃபுல் ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணி கொடுத்திருக்கோம். அண்ட் இதுக்கு யூஸ் பண்ண சப்வூஃபர் பாத்தீங்கன்னா ஆடிசனோட APBX அப்படின்ற ஒரு சீரிஸோட 10AS என்ற சப்வூஃபருமே யூஸ் பண்றோம். அண்ட் ஆஃப் கோர்ஸ் இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு நமக்கு எங்க சோர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோகோ அப்படின்ற பிராண்டோட ஒரு ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் செலக்ட் பண்ணி கொடுத்திருக்கோம். ஆடிசனோட பீகான் அப்படின்ற ஒரு லாஸ்லெஸ் ஆடியோ சொல்யூஷன் வந்து கார் சூஸ் பண்ணி கொடுத்திருக்கோம். இது வந்து கம்ப்ளீட்லி ஹைரஸ் ஆடியோ வயர்லெஸ்ல வந்து சர்டிஃபை பண்ண ஒரு ப்ராடக்ட் கூட. ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து எந்த லேகுமே இல்லாம ப்ளே பண்ண முடியும். அண்ட் இது வந்து ஆட்டோ கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் எனபிள் இருக்கிறதுனால நீங்க கார்ல மியூசிக் கேட்கறப்ப ஆட்டோமேட்டிக்கா பீகான் வந்து உங்களுக்கு என்டையர் ப்ராசஸருமே ஆடியோ செட்டப்க்கு மாறும். ஆட்டோமேட்டிக்கா அது வந்து கால் பேசுறோமோ அப்போ அந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு சிஸ்டம்க்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இது வந்து முழுக்க ஆடியோ குவாலிட்டிக்காகவே டிசைன் பண்ண ஒரு டிவைஸ் தான் இந்த பீகான் அப்படின்றது. அண்ட் இதுக்காரங்க DRCமே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம மாஸ்டர் ஆப்டிகல் சோர்சஸ் செலக்ட் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வேணும் DRC டிஜிட்டல் ரிமோட் கண்ட்ரோல் டிவைஸ். அண்ட் இந்த கார்ல வந்து கம்ப்ளீட் டேம்பிங் சொல்யூஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். டாக்டர் ஆர்டெக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனில இருந்து டோருக்கு வந்து AA டேம்பிங் கனெக்ட் ஆகும். இது வந்து 2.6 mm டேம்பிங் கூட 178 டிகிரி செல்சியஸ் டெஸ்ட் பண்ண ஒரு டேம்பிங் கூட. அண்ட் இதோட செகண்ட் இயர் பாத்தீங்கன்னா நாங்க பெஃபல் பிளஸ் அப்படின்னு டேம்பிங் யூஸ் பண்ணிருக்கோம். இது வந்து ஒரு சாஃப்ட் நேச்சர் ஆஃப் பேஸ் கிடைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இது வந்து டோர்ல செகண்ட் லேயருக்கு நாங்க கனெக்ட் பண்ணுவோம். அது கூடவே நாங்க இந்த காருக்கு வந்து ஜீமா அப்படின்ற ஒரு டேம்பிங் யூஸ் பண்றோம். இது ஒரு லைட் வெயிட் ஃபோம் டேம்பிங். இது வந்து கம்ப்ளீட் ஃப்ளோர் ரூஃப்க்கு நாங்க கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்றதுக்கும் உங்களுக்கு நாய்ஸை கண்ட்ரோல் பண்றதுக்குமே வந்து ஃபைன் அண்ட் குட் குவாலிட்டி ஆஃப் டேம்பிங் ஆகுது அமைய ஆரம்பிக்கும். கனெக்ஷன்ஸ் அப்படின்ற ஒரு இட்டாலி மேக் வயர் யூஸ் பண்றோம். இது முழுக்க ஒரு ஹை அண்ட் குவாலிட்டி OFC கேபிள், ஆக்சிஜன் ஃப்ரீ கேபிள் சொல்ல வரலாம். இந்த கேபிள் வந்து எந்த ஒரு காலத்துலயுமே வந்து எனி கண்டிஷன்லயுமே வந்து பவுடர் ஆகிறதுக்கோ இல்ல காப்பர் வந்து இதோட டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதுவுமே இட்டாலி மேக் வயரிங் கூட சொல்ல வரலாம். ஸோ தேவைப்படும் கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.